Oh, hey guys, welcome back to another vlog. This is vlog number 10, I guess. So, this is the travel vlog. This is episode 1 of the travel vlog. நான் இப்போ பார்த்தீங்கன்னா நான் மெட்ரோ ஸ்டேஷனில் இருக்கேன். ஐம் ட்ராவலிங் டு நார்த் இந்தியா. நான் போன வீடியோ சொல்லியிருப்பேன் இந்த மாதிரி நார்த் இந்தியா ட்ராவல் பண்ணுறேன் அப்படின்னு. ஐம் லைக் சூப்பர் லேட் டு த ரயில்வே ஸ்டேஷன் ரைட் நோ. இப்போ தான் ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டுருக்கேன். மெட்ரோ ஸ்டேஷன் நான் வந்தேன் இப்போ தான். ரைட் நோ த டைம் இஸ் அரௌண்ட் 8:30 I guess. September 12 இன்னைக்கு. I'll tell you the details once I reach to the railway station. I have to take the ticket right now. I am a YouTuber actually, so sit down. So okay, நீங்க போலாம். ஓகே கைஸ், ரைட் நவ் இப்போ தான் அந்த போன ஷாட் பார்த்துருப்பீங்களா, என்னை வந்து பிடிச்சிட்டாங்க இந்த மாதிரி ப்ரொஃபஷனல் கேப்ல யூஸ் பண்ண மெட்ரோ வந்து யூஸ் பண்ணக்கூடாது போல். ஸோ போலீஸ் கேவன் லைக் காட்மி இந்த மாதிரி என்ன ப்ரொஃபஷனல் கேப் யூஸ் பண்ணுறீங்க, என்ன ஷூட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. வாஸ் லைக் நான் வந்து ஒரு யூடியூபர் தான், தர்ஷன் அப்படின்னு சொன்னேன். ஸோ தேவர் லைக் இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, நீங்கள் வேணால் ஃபோன் வேணால் யூஸ் பண்ணிக்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் இதான் ஃபஸ்ட் டைம் நான் அண்டர் கிரவுண்ட் மெட்ரோவில் ட்ராவல் பண்ணுறேன். ஸோ ஐ தாட் ஐ vlog in phone. நான் எப்படி vlog பண்ணுவேன்ல. ஸோ நான் என்னோட கேமரா பேக்கில் வச்சுட்டேன். ஸோ கேமரா வந்து பேக்கில் வச்சுட்டேன். ஸோ அதனால் நான் ஃபோனில் vlog பண்ணுவேன். மெட்ரோ ஸ்டேஷன் வெளில போகிற வரைக்கும் ஃபோனில் ஒர்க் பண்ணேன். ஹோப்ஃபுல்லி சென்னை சென்ட்ரில் சாலோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, பேக் டு நார்மல் கேம்ப். இப்போ சென்னை சென்ட்ரலில் வந்து ரீச் ஆனேன். ஸோ இங்கே உள்ளே வந்துட்டு இது மாதிரி நான் vlog பண்ணிட்டு இந்த மாதிரி என்னோடய ட்ரெயின் வந்து 10 o'clock ஓகேவா. ரைட் நோ த டைம் இஸ் அரௌண்ட் லைக் 9:41. நான் உள்ளே வந்து vlog பண்ணிட்டு இருந்தேன். இங்கே செகண்ட் டைமில் பிடிச்சிட்டாங்க. இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி இப்போ தான் வந்து உட்காந்தேன். நான் ஷூட் பண்ணும்போது மாட்டிக்கிட்டேன். ஸோ ரெண்டாவது வாட்டி நான் இங்கே மாட்டிக்கிறேன். அங்கே சந்திக்க நான் உளறிட்டோம். நான் சொல்லக்கூடாது நினச்சேன். நான் ட்ரெயின் ஏறிட்டு எங்கே போகிறேன் அப்படின்னு சொல்கிறேன். அந்த நார்த் இந்தியா போயிட்டு நான் மாட்டினா தான் என்ன பண்ண போகிறேன்னு தெரில. எந்த பிளாட்ஃபார்மும் போடல. நான் பிளாட்ஃபார்ம் நம்பர் போட்ட பிறகு நான் அந்த பிளாட்ஃபார்ம் போய் vlog பண்ணுறேன். இங்கே ஆக்சுவலி இன்னொரு போலீஸ் அங்கே இருக்காரு. ஸோ ஐ டோன்ட் திங்க் ஐ கேன் vlog over here. ரைட் நவ் ஐ மேட் இட் டு மை கோச். இப்போ தான் என்னோடய கோச் வந்துட்டேன். என்னோடய கோச் வந்து S6 போல். S6ல் 62 தான் என்னோட இது நினைக்கிறேன், பர்த் நினைக்கிறேன். வெயிட், ஐ வில் ஷோ யூ கைஸ் தி சீட் which I got. ஸோ இதுதான் என்னோடய சீட்டு. நான் வந்து ஆக்சுவலி சைடு அப்பர் போட்டதுன்னு நினைக்கிறேன். லைக் அந்த சீட் போட்டிருந்தேன். ஆனால் எனக்கு சைடு அப்பர் கிடைக்கலன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு வந்து இந்த சீட் கொடுத்துருக்காங்க. ஸோ திஸ் இஸ் மை ஹோப். இதுதான் திஸ் இஸ் மை ஹோப் ஃபார் த நெக்ஸ்ட் 42 hours 5 hours. ஓகே, ஸோ என்னோடய பிளான் என்ன பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து September 12 ஓகேவா. ஃபார் த நெக்ஸ்ட் 42 hours நான் வந்து ஸ்லீப்பரில் ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னு. இட்ஸ் கைண்ட் ஆஃப் சேலஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்களேன். 5 hours லைக் ஸ்லீப்பரில் ட்ராவல் பண்ண அவ்வளோ ஈஸி இல்லை. ஏன்னா நான் நார்த் இந்தியா வேறு போகிறேன்.
ஸோ எனக்கு ஹிந்தியும் அவ்வளோ தெரியாது. எங்கே போகிறேன் அப்படின்னா ஐம் கோயிங் டு சண்டிகர். ஓகேவா, ஆல்ரெடி முன்னாடி சொல்லியிருப்பேன் நான். ஐம் கோயிங் டு சண்டிகர் எப்படி சொல்கிறது? ஓகே, இது எடுத்துக்கோங்க. லெட்ஸ் அஸ்யூம் திஸ் இஸ் த இந்தியா. ஓகேவா, இந்தியாவில் வந்து சென்னை வந்து இங்கே இருக்குது, இந்த இடத்துல இருக்குது. ஸோ சண்டிகர் வந்து இங்கே இருக்குது. ஓகேவா, ஸோ நான் இங்கேருந்து அப்படியே இங்கே வரேன். லைக் இந்த எண்டில் லைக் ஹிமாச்சல் பிரதேஷ் தான் அது. ஸோ இட் இஸ் அரௌண்ட் லைக் 2500 கிலோமீட்டர்ஸ் நினைக்கிறேன், 2540 கிலோமீட்டர்ஸ் நினைக்கிறேன். ட்ரெயினில் வந்து நான் தனியாக தான் போகிறேன். இட்ஸ் லைக் நான் தான் சொன்னேன், சேலஞ்ச் பண்ணி பண்ணோம். நான் அப்படியே ஐ நீட் புஷ் மை லிமிட்ஸ். லைக் அந்த லிமிட்ஸுக்கு நான் புஷ் பண்ணி நான் ட்ராவல் பண்ணோம். நான் ஏசியும் போகல, ஃப்ளைட்டும் போகல. ஐ வாண்டட் டு ட்ராவல் வித் ஸ்லீப்பர். ஸோ யா, இப்போ தான் நான் பேக் வச்சுட்டு வந்தேன். அப்பாடா, நான் வந்து தனியாக ட்ராவல் பண்ணதான் நிறைய பேர் பயமுறுத்துறாங்க. அது மாதிரி கண்டிப்பாக பேக்னா தொலைஞ்சிரும்டா, எல்லாம் வந்து உட்காந்துருவாங்க, நீ மொத்தமே காலி, கேமரா கேர் மொத்தமே காலி அப்படின்னு சொல்லி லைட்டாக எனக்கு ஐ டென்ட் ஃபியர். பட் ஸ்டில் எனக்கு கொஞ்சம் பயம் இருந்துச்சு. ஏன்னா கேமரா கேஸ் எனக்கு எவ்ரிதிங் காஸ்ட் இல்லை. இப்போ இந்த கேமரா இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதுவே 50,000. லிட்டில் பிட் அஃப்ரைட், யாராவது கூட இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. இன்னொருத்தர் இருக்கார், அவர் வந்து ஸ்பித்தி வேலி போகிறார் போல். அவர் வந்து பைக் ரைட் போகிறார் போல் சண்டிகர்லேருந்து. ஸோ அப்பாடா, ஹீல் அக்கம்பனி மீ டில் சண்டிகர். ஏன்னா அவரும் தனியாக தான் போகிறார், அவரும் தமிழ் தான் போல். ஸோ வி பிகேம் ஃப்ரெண்ட்ஸ். சடன்லி நான் இது மாதிரி நீங்கள் தனியாக படிக்கலாம், நானும் தனியாக தான் போகிறேன். ஸோ அப்படின்னு அவரோட ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டேன். ஹோப்ஃபுல்லி திஸ் ஜர்னி இஸ் நைஸ். ஸோ தட்ஸ் இட் ஃபார் நவ். பின்னாடி பாருங்களேன், யாரும் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப நேரம் எனக்கு ரொம்ப ஆக்வர்டாக இருக்குது. இப்போ தான் ட்ரெயின் கிளம்பிச்சு. ஐ திங்க் ஐ வில் மிஸ் சென்னை ஃபார் நெக்ஸ்ட் 1 வீக். ஒரு வாரம் அப்போ சென்னை பார்க்கவே மாட்டேன். ஸோ பாய் சென்னை ஃபார் நவ். ஐ வில் மிஸ் யூ சென்னை. ஐ வில் மிஸ் எவ்ரி ஒன். ஒரு வாரம் ஃபுல்லாக ஆர்த்திட்டே தான், அப்படியே ஜாலி தான். அதில் அப்படியே ஃபன்ஸாக இருக்குது, அப்படியே எக்ஸைட்டடாக இருக்குது எனக்கு. ஸோ ட்ரெயின் வந்து ½ hour லேட் நினைக்கிறேன். 10 o'clock எடுக்கணும். இப்போ தான் 10:30 தான் எடுத்தாங்க. ஸோ ட்ரெயினே காலியாக இருக்குது, அப்படியே ஒரு ஜாலியாக இருக்குது. அதுவும் இப்போ தனியாக வேறு போகணும். சோலோ ட்ரிப் மாதிரி, லைக் சண்டிகர் போகிற வரைக்கும் சோலோ ட்ரிப் மாதிரி தான். ஸோ யா, பாய் சென்னை. ஐ வில் மிஸ் யூ சென்னை. நான் ஏன் இப்போ பேக் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்போ பேக்கோட சுற்றிக்கிட்டு இருக்கேன். நான் யாருமே எனக்கு நம்ப முடியல என்னால். ஸோ டு பி ஆனஸ்ட், நான் பாத்ரூம் போனால் கூட பேக் வச்சுட்டு தான் போகிறேன். ஸோ எனக்கு லிட்டில் பிட் அஃப்ரைட். ஏன்னா இங்கே பிரச்சனை இல்லை, நான் எனக்கு நார்த் இந்தியா போனால் கொஞ்சம் தெஃப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பயத்தில். ஸோ நான் எங்கே போனாலும் பேக்கோட ட்ராவல் பண்ணியிருக்கேன். ரைட் நவ் வி மேட் டு ஸ்டேஷன். டைம் சொன்ன பார்த்தீங்களா, இட்ஸ் லைக் 5:20 கிட்ட நினைக்கிறேன். 4:40 ரீச் ஆக வேண்டியது, இப்போ தான் 5:20 ஆயிருக்கு. லைக் செம்ம தூக்கம், எனக்கு செம்ம டயர்டு. இப்போ தான் எந்திரிச்சேன், கொஞ்சம் நேரம் மட்டும் தான். லைக் காலைல 11 o'clock தூங்கணும்னு நினைக்கிறேன். லைக் 3 o'clock தான் ஏந்திச்சேன். So right now the time is around 11:40 I guess. நான் போன ஸ்டேஷன் வ்ளாக் பண்ணியிருந்தேன்ல, இந்த மாதிரி
ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல. ஸோ அகைன் ஐ காட் காட் பை போலீஸ். ஸோ எனக்கு வந்து அவங்க ஹிந்தி வேறு தெரில. ஸோ அவங்க பிடிச்ச பிறகு எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரில. இப்போ தான் நான் நாக்பூர் பக்கத்தில் இருக்கேன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி வேறு அப்ராக்சிமேட்லி 1400 kilometers from சென்னை நினைக்கிறேன். The total distance to Chandigarh is 2500 kilometers. So around 12 hours of the journey has been completed. காலையில் 10 மணிக்கு ஏறினேன். ஆக்சுவலி மோர் தென் 12 hours, 14 hours நினைக்கிறேன். அந்த வாட்டி போலீஸ்ட்டு மாட்ட நம்பருக்கு I was like ஒரு மாதிரி இருந்துச்சு, என்னடா நமக்கு இப்படி நடக்குது அப்படின்னு. பட் ஸ்டில் இந்த அப்டக்கல்ஸ்லாம் தாண்டி வந்தால் வேறு ஒன்றும் பண்ண முடியாது. அகைன் நான் போய் சண்டிகர்லேயும் போய் மாட்ட வந்தேன்னு நினைக்கிறேன். பட் ஹோப்ஃபுல்லி ஐ vlog anyway. So in the vlog I'm ending it here right now. I'm going to end this vlog right now. I'm going to sleep again. நான் வந்து தூங்கிட்டு ஆக்சுவலி I still didn't eat anything. I was like very hungry. நான் காலிலேருந்து நான் சாப்பிடவே இல்லை எதுவுமே. இந்த டிரைவர் வேறு இஷ்டத்துக்கு ஃபாஸ்ட்டாக ஓட்டுறாரு. அவர் நிற்கவே மாட்டேறான். ஒரு இடத்துல நிற்க மாட்டேறாரு. செம்ம ஃபாஸ்ட்டாக போடுவார். அதுவும் இவர் போகிறது வந்து செம்ம ஃபாஸ்ட்டாக போடுவார். நான் வந்து வைப்ரேஷன்லேயே தான் இருக்கேன். நான் லைக் ஆடிக்கிட்டே இருக்கேன். லைக் நான் இந்த இடத்துல இருக்கேன். நான் காட்டுறேன். நான் என்னோட பர்த் நான் காட்டுறேன். ஸோ செம்ம ஸ்பீடாக போகிறதுனால லைக் சக் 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 சக்குன்னு வைப்ரேஷன்லேயே இருக்குது. ஸோ ஐ couldn't vlog. ட்ரெயினில் உட்காந்து vlog பண்ண முடியல. வெளில ஸ்டேஷனில் போய் vlog பண்ணலான்னு பார்த்தா நான் போலீஸ்ட்ட மாட்டிக்கிறேன். ஸோ ஐ didn't have any proper place to vlog. ஸோ இங்கே நான் இது ஆக்சுவலி hope you guys enjoy this vlog. This is my first episode la. So second episode, third episode நிறைய episode இருக்கு. Only 12 hours is completed. More 20 hours is there. 22 hours is there. So I'll see you guys in the next video. Until then, peace. By the way, என்னோட birth காமிக்கிறேன்னு சொல்லல. என் birth பாருங்களா. So இதுதான் என்னோட birth. ஸோ லைக் எனக்கு தெரியுதா தெரில, எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி என் ஃபேஸ் தெரியாது. ஸோ